அச்சமில்லை அச்சமில்லை. என் தாய்மொழியாகிய தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். எட்டயபுரம் மண்ணில் பிறந்த தமிழ் மகன், தமிழ் தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞர், தன் பறக்கும் கவிதைகளாலேயே விடுதலை வேட்கையை ஊட்டிய தியாகி என பன்முகம் கொண்டவர் பாரதியார். பாரதியார் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். பாரதியார் அவர்களுக்கு ஐந்து வயது இருக்கும் போதே தனது தாயாரை இழந்து விட்டார். பாரதியாரின் தாத்தா தான் அவருக்கு முதலில் தமிழ் கற்றுக் கொடுத்தார். பாரதியார் அவர்களுக்கு 11 வயது இருக்கும் போதே எட்டயபுரம் மன்னர் அவரை பாராட்டும் வகையில் பாரதி என்ற பட்டத்தை அவருக்கு கொடுத்தார். எனவே சுப்பிரமணி என்னும் தம் பெயரை பாரதி என மாற்றிக்கொண்டார். 14 வயதேயான பாரதியார் அவரது பெற்றோர்கள் 7 வயது சிறுமியான செல்லம்மாளை அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் அதன் பின் இத்தகைய பாலிய விவாகத்தை வன்மையாக கடிந்து கொண்டார். பாரதியார் அவர்கள் தமிழ் மட்டுமன்றி ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம், வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தனிப்புலமை பெற்றார். விடுதலை போராட்டத்தின் போது இந்திய பத்திரிகையில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். தேசிய கவிஞரான பாரதியார் தனது 39ஆம் வயதில் இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்றார். அவர் கண்ட கனவு பாரதத்தை உருவாக்குவது நம் கடமை என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நின்றேன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா கக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசை குதடா நந்தலாலா. அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள்ளோரெல்லாம் எழுத்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூர செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்டே பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை